ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பவித்ராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோன்னா, ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறப்பல ஒரு சாக்லேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. இஞ்சி ஒரு 100 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து ஒரு 10 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். தேன், இது ரொம்ப பியூரான தேன் 2 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். அரை எலுமிச்சம்பழம். மணி ஒரு கிரேடர் எடுத்து இஞ்சியை நல்லா துருவிக்கோங்க. அப்படி நல்லா துருகியாச்சு இஞ்சியை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம திருகி வச்சுருக்க இஞ்சி அதில் சேர்த்துட்டு 100 ml தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம ஒரு 10 டேபிள் சுகர் சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வத்தட்டும். பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க லெமனை அதில் சேர்த்துக்கலாம். புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். அதில் இது இந்த பக்குவத்துக்கு நல்லா ரெடி ஆகணும். ரெடி ஆனோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்தோடனே நம்ம இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் எடுத்து இதில் ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். இது நல்லா காயட்டும். காயினோடனே உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். இதை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாக்லேட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து காரமாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் சுகர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம தொண்டை கரகரன்னு இருக்கப்போ நம்ம இந்த சாக்லேட் எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.